Hello everyone, welcome back to the channel Ajay TV. இந்த வீடியோல நம்ம எப்பயும் போல ஒரு சூப்பரான கனெக்ட் பார்க்க போறோம். என்னன்னா Casio பிராண்டட் ஒரு சயின்டிஃபிக் கால்குலேட்டர். Okay friends, let's go to the video. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பேக் கண்டென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெகுலரான புக்லெட்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வாரண்டி கார்டு, நெக்ஸ்ட் சயின்டிஃபிக் கால்குலேட்டர். நெக்ஸ்ட் இதில் உங்களுக்கு வாரண்ட்டி தான் ஹைலைட். ஏன்னா உங்களுக்கு 3 years வாரண்ட்டி கொடுக்குறாங்க. ஆனால் அதுக்கு உங்களுக்கு ப்ராப்பரான ஜிஎஸ்டி பெய்டு பில்லும் இருக்கணும், இன்டாக்ட் சீரியல் நம்பரும் இருக்கணும். இது உங்களுக்கு ஆஃப்லைனில் மட்டும் தான் பாசிபிள். ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு ப்ராப்பரான ஜிஎஸ்டி பெய்டு பில்லும் இன்டாக்ட் சீரியல் நம்பரும் கொடுக்க முடியும். ஆன்லைனில் இது பாசிபிள் கிடையாது. ப்ளஸ் இதில் எக்ஸ்ட்ரா 6 month வாரண்டியே கொடுத்துருக்காங்க. அதுக்கு நீங்கள் ஒன்ஸ் இதை பர்ச்சேஸ் பண்ணணுன்னா ஆன்லைனில் இதை ரெஜிஸ்டர் பண்ணிடணும் அவங்க வெப்சைட்டில். நெக்ஸ்ட் நீங்கள் ஒரு பிராண்டடான ஒரு கால்குலேட்டர் வாங்குறீங்கன்னா அதை செக் பண்ணிக்கோங்க, அது ப்ராப்பரான ஒரிஜினலாக இல்லை டூப்ளிகேட்டானு. ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூப்ளிகேட் விற்பாங்க. அதே மாதிரி டிசைன் எல்லாமே பக்காவாக இருக்கும், ஆனால் வெறும் 300-500 rupeesக்கு இருக்கும். குவாலிட்டி ரொம்பவே மோசமாக இருக்கும். ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரிஜினலான ப்ராடக்டை சூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 401 ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இதில் பில்டின் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் குவாலிட்டி பக்காவாக கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், ஏன்னா நான் காலேஜ் யூஸுக்கு இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் இந்த சயின்டிஃபிக் கால்குலேட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லைட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஸ்லைட் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆயிரும். நெக்ஸ்ட் நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் உங்களுக்கு சோலார் சார்ஜிங்கும் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த சயின்டிஃபிக் கால்குலேட்டர் மாடல் என்ன பார்த்தீங்கன்னா FX911MS. இதை எல்லா ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல், இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ப்ரொஃபஸர்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னா தெரியும், மொத்தம் இதில் எத்தனை ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 1095. அதே இது நான் ஆஃப்லைனில் வாங்கினது வெறும் 1030 rupeesக்கு தான். ஸோ இந்த ப்ராடக்ட்டை நீங்களும் வாங்கணுன்னா கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனை டச் பண்ணால் நான் வாங்கின ஷாப்போட மொபைல் நம்பர் ப்ளஸ் அட்ரஸ் கொடுத்துருக்கேன். வேணால் செக் அவுட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா 5% டிஸ்கவுண்ட் நம்ம சேனல் நேம் நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா. ஆன்லைனில் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதோட கொஞ்சம் ஹையராக இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு டெலிவரி சார்ஜும் இருக்கும். ஆன்லைனில் கம்பேர் பண்ணும்போது நான் ரெஃபர் பண்ண ஷாப்பில் ப்ரைஸும் கம்மி, எக்ஸ்ட்ரா 5% டிஸ்கவுண்ட்டும் உங்களுக்கு பண்ணி தருவாங்க. ஷாப்பில் இந்த ப்ராடக்ட் மட்டும் இல்லை, இதிலே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் எல்லா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், ஹோம் அப்ளையன்ஸ் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னாயும் ஆல்ரெடி சீப்பான ப்ரைஸில் தான் இருக்கும், அங்கே போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்னால எக்ஸ்ட்ரா 5% டிஸ்கவுண்ட்டை வாங்கிக்கலாம். சப்போஸ் உங்கள் ஹவுஸ்லேருந்து ரொம்பவே டிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கொரியர் பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை.